ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் டிஎன் கப்புள்ஸ். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். ஒரு சிஸ்டர் வந்து எங்கள்கிட்ட கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ப்ரோ ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள் எனக்காக அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லாருமே பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோலாம் நாங்கள் இதே மாதிரி சேலஞ்சாக எடுத்து அதை அக்செப்ட் பண்ணி பண்ணி காட்டுவோம், பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னா மிளகாய் தூள், அது கூட அப்புறம் எங்கள் அம்மா ஆட்டி வச்சுருந்தாங்க அந்த செலவு மாவுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் ஆட்டி வச்சுருந்தாங்க. இல்லை மேடம் தான் ஆட்டி வச்சுருந்தாங்க அது. அப்புறம் பெப்பர் தூள், காஞ்ச மிளகாய் வரமிளகான்னு சொல்லுவாங்களா அது. அப்புறம் கடைசியாக பட்ஸு. இதில் எல்லாமே ட்ரை பண்ண போகிறோம். எதில் ஸ்னீசிங் வருதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பெப்பர். என்னம்மா மூச்சு விட்டுட்டுக்கிற? இழுத்துட்டாங்க நீங்கள். என்னத்தை இழுத்தீங்க? நல்லா இழுங்க. என்னங்க ஒன்றுமே பவர் போயிடுச்சு. 2 இழுத்ததுக்கே பவர் போயிடும் உங்களுக்கு. இப்படி ஆட்டிட்டு அப்படி இழுக்கணும். பெப்பர் பவர் போயிடுச்சு, மூடி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதில் ஸ்னீசிங் வரல. என்ன ட்ரை பண்ண? ஸ்னீசிங் வரலங்கிறதுக்கு இருந்தால் ட்ரை பண்ணு. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றும் போ, அதுக்குள்ள அவசரப்படாத. பாருங்க, இதுலேயும் வரல. நல்லா பண்ணு. ஒன்றுமே பவர் போகல. நீ ஃபஸ்ட்டு நீ மூந்து பாருங்களா. என்ன மூச்சு விட்டுருக்குறேன் நல்லா உதி. அப்புறம் மூக்கு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன். நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பரவாயில்ல, உங்களுக்கு வந்தாலும். இதுலேயும் வரல. மூக்கெல்லாம் எரியுது. மூக்க பாரு. மூக்க பாரு. செலவு மாவு வாட்டினா மண்ணு வாசம் வருது. அது செலவு மாவு. சரி, மீசை இருக்குது, குறைச்சிக்கோ. நெக்ஸ்ட் மிளகாய், வரமிளகாய். நீ இப்படின்னு காட்டுறதுக்குள்ளே அது போயிடும். ஓ, பவர் போடுறதுக்குலாம் காட்டணும். உடச்சி அப்படியே மூக்கில் எல்லாரும் துடிக்கிடுங்க. எரியுங்க. நீ பண்ணு. நானே பண்ணிக்கிறேன். நீங்க பண்ணு. நாங்களே பண்ணிக்கிறோம். ஒன்றுமே வரல. இது ஃபெயில். என்ன சொல்லுங்க, மூக்கில் எரிவே. பெப்பரும் சரியில்லை, செலவு மாவும் தெரியல, பரமளவும் தெரியல. நெக்ஸ்ட் பட்ஸ். கொடுங்க கொடுங்க. பரவாயில்லைங்க. இல்லைங்க, நான் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தான். நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க. நீங்கள் கட் பண்ணிட்டுங்களா? பண்ணுங்க. ஸ்னீசிங் வருமா இல்லை இந்த வீடியோ எதுக்காக எடுத்துட்டீங்கன்னா எனக்கு தெரியல. சரி, அது எடுத்து கையில் வைங்க, அது உங்களுக்கு தான். நீ தான் ஃபர்ஸ்ட். அப்ப நான் தான் ஃபர்ஸ்ட். நான் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் சும்மா மேலே வச்சுட்டு வராது. பாருங்க என் மூக்கு எவ்வளோ தூரம் போகுதுன்னு. அம்மா ஏமாத்துறாங்க. பயமா இருக்கு. ஏமாத்தக்கூடாது. நீ பண்ணு. நான் எப்படி 2 டைம் ஸ்னீஸ் பண்ணிட்டேன்.
பண்ணி வரல. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு 100 டைம் ஆச்சு தூங்கிடுவேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே எத்தனை டைம் இருக்குங்க? 100. பொய்ய புழுகு மூட்டை. சரி 10 டைமுங்க, அவ்வளோதான். புழுகு மூட்டை. அது கஷ்டம் தெரியுமா? அம்மா என்னடி தண்ணி தண்ணியா ஊத்துது? பண்ணு, நீ என்ன ஏமாத்திட்டு இருக்காள? ஒண்ணுமே வரலையே. பண்ணுங்க. இப்போ நான் பண்ணல, நான் 4 டைம் தூங்கிட்டேன். 100 டைம் வருன்றீங்க, இப்போ ஒரு டைம் கூட வராதா? பொய். மேடம் பண்ணுங்க மேடம். அவ்வளோதான். என்ன அவ்வளோ 2 எடுத்து வச்சுருக்கேன், எனக்கு 2 உங்களுக்கு போய் என்ன ஏமாத்திட்டு இருக்கேன்? இதில் கூடவா சண்டை என்ன இருக்கு பாரு. வருமா? நீ 3ஆ? எஸ், நான் 1. நான் தான் ஃபர்ஸ்ட் லீடிங்கில் இருக்கேங்க. இவங்க ஏமாத்துறாங்க, ஆக்சுவலாக இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க, அதனால தான் வரல. சும்மா அப்படியே அப்பா நான் ஆரம்பிச்சேன்னா நீங்கள் தங்க மாட்டீங்க. இப்போ உங்க மாட்டீங்க. உண்மையின் ஒரு பிறவி. அதெல்லாம் நாங்களாம் எடுத்து விட்டோம்னா 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள போகும். இப்போ நான் பாரு என்னோட யுக்தியை கையாளுறேன். எரியுதுங்க. 23ஆம் புலிகேசியில வடிவேல் மீசையில ஊற்றி குத்துவார்ல, அப்படியே அப்பா. 3 ஆமா 3. நான் 3. நிஜமாவா இந்த வீடியோ ரெக்கார்ட் பார்க்கணுமா? நிஜமாதான். ஏன் எனக்கு பண்ண மாட்டேங்குது? இன்னும் உள்ள விட்டு ஆட்டுங்க சார். என்ன வச்சு குத்தி விட்ட லூசு? ஏய் ஃப்ராடு தரம் பண்ணோட, நான் உன்னை ஈக்குவல் பண்ணுறேன் பார்க்க. சரி ஈக்குவலாக தான் இருக்கும், நான் ஒரு அதிகமாக போகிறேன். பண்ணுங்க. யார் பண்ணுறாங்க ஃபஸ்ட் பார்ப்போம். என்ன இடிச்சிடிச்சு விட்டுட்டே இருக்கா? நிஜமா சேர் அடிச்சு விட்டா? அதெல்லாம் தெரியாது. போதும் 3 தான் பண்ண முடிஞ்சது. 4 லேடி. எவ்வளோ உழைப்பு போட்டு 4 கொண்டு இருக்கும் பார்த்தீங்களா? அம்மா இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தமிழ் பவுடர் வாங்கி வந்துட்டே இருந்திருக்கும். அந்த அப்படி ட்ரை பண்ணிருக்கலாம். பவுடர் கிடைக்கலங்க, மெடிக்கலில் கேட்டேன் கிடைக்கல. என்னப்பா நீ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறேன் இந்த மாதிரி. இப்படிலாம் நாங்கள் கேள்விப்பட்டதே என்னன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களா? ஸ்னீசிங் பவுடர்னா என்னன்னே தெரியலப்பா, நீ தான்ப்பா ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வந்து கேட்குறேன். ஸ்னீசிங் நிற்கிறதுக்கு டேப்லெட் வேணா அதுக்கு வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஸ்னீசிங் பவுடர் தாங்க எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் இல்லைன்ட்டாங்க. பிரயோஜனம் பண்ணல, பட்ஸ் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. சரி நீ 4 நான் 3. 5வது இன்னும் வரல. சரி 5 தான் ஓகேவா? 5 வந்துட்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம். போதும், என்னால் முடியாது. ஆச்சா என்ன தூக்கம் வருது? அவ்வளோ சுகமா போதும். ட்ரை பண்ணுங்க. ஏமாத்துறீங்களா? வரமாட்டேங்குதுப்பா. பாருங்க ஏமாத்துறாங்க. அதான் நான் சொன்னேன்ல, சமையல்ல நின்று எனக்கு இந்த இதெல்லாம் பழகிடுச்சு. இந்த ராமாயணம் சமையல்ல பட்ஸ் எடுத்துட்டு என்ன பண்றீங்க? இல்ல அதுவும் வரல, இதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு. எனக்கு சும்மாலாம் வந்துட்டு எவ்வளவு? 5 போதும். எனக்கு சும்மாலாம் வரும். சும்மா வரும், வாயிலே வடை சுட்டுட்டு போயிடுவீங்க. வாய்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. சும்மா வருமா? சும்மா எனக்கு சும்மாலாம் வந்துட்டே இருக்கு. காலையில தலை குளிச்ச ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம். கண்ணை முடிக்கலாம். கண்ணை மூடிட்டு நான் கை காட்டுவேன் எத்தனை, ஓகேவா? நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் வந்து பட்ஸை மூக்குள்ள விட்டு ஸ்னீசிங் பண்ணுவேன்.
கரெக்டாக கண்டுபிடிக்கலன்னா பட்ஸ் நீ வந்து மூக்கில் விட்டு ஸ்னீஸ் பண்ணு. கண்டுபிடிச்சா நீ கண்டுபிடிக்கல நீ கரெக்டாக கண்டுபிடிச்சா நான், இல்லைன்னா நீ. ஓகேவா? ம் ஃபஸ்ட் யாரு? நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்க. ஓகே. எத்தனைங்க? 2. கண்ணத்துறை தப்பு. இப்போ நீ ஸ்னீஸ் பண்ணணும். இந்த கேம் வந்து 5 கேம் வைக்கலாம். ஓகேவா? 5 வச்சு அந்த கவுண்டரை முடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே வேணாம். இப்போயே வாய்ஸ் தான் சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. ஸ்னீஸ் பண்ணணும். ஸ்னீஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பண்ணணும். வரும், வர வரைக்கும் பண்ணணும். சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணுறேன். அப்போ நீங்களே பண்ணுங்க, வரணும். இது நான் தோத்துருந்தா நானா பண்ணியிருக்கோம்ப்பா, ஏமாத்திருக்க மாட்டேன். ஃப்ராடு. ஸ்னீஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் உங்களை ஃப்ராடுன்னு தான் சொல்லுவேன். स्नीज करो. வரும். நான் என்ன ட்ரை பண்ணட்டுமா? இல்லை, உங்களுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மூக்கை காட்டுங்க. காட்டுங்க. அப்படின்னா நீங்கள் பண்ணணும். நான் சரி, நீ வந்து அதெல்லாம் எது வேணாம். நீ ட்ரை பண்ண, ஒரு ஸ்னீஸாச்சும் பண்ணணும்பா. அப்போ தான் என்னோட கேம் வரும். சளி வருது, ஆனால் தும்மல் வரும். நீங்கள் ட்ரை பண்ணுங்க, வரும். எல்லாம் வராது. இருங்க, இதை உள்ளார விடுங்க. வேணாம். ட்ரை பண்ணுங்க மேடம். வரமாட்டேங்குதுப்பா. ட்ரை பண்ணுங்க, வரும். நீங்க பண்ணுங்க. எப்படி கேம்ல தோத்துட்டு இப்படி ஃப்ராட் பண்றீங்க? சரி பரவாயில்ல, நான் தோத்ததாவே இருக்கட்டும். உங்களுக்கு வருதுன்னா பண்ணலாம். நான் 5 முடிச்சிட்டேன். அதுக்கு மேல கேம் வச்சு அதெல்லாம் நான் தோத்தா நான் செய்யறேன்னு தான் சொல்றேன். நீங்க தோத்துட்டீங்க. வரமாட்டேங்குதுப்பா. நான் என்ன ட்ரை பண்ணுங்க மேடம். ஓ மை காட். 4 மைட்டடா. 4லாம் இல்லை, இப்போதான் 1. கேம் ரூல்ஸ் படி இப்போதான் 1. அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் சாமி. 2 மிஷின் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? நீங்க இப்ப ஓகே. கண்ண முடிட்டுமா? ரெடி? உடனே நான் கண்ணை மூடிட்டு இப்படி மாற்றக்கூடாதாங்க. நான் வீடியோவில் பார்த்துருவேன். ஓகே. கண்ணு கையெடுங்க, நானே கண்ணை முடிக்கிறேன். இல்லை, நான் அப்பெல்லாம் ஒன்றும் அப்பெல்லாம் 3. என்னங்க 8 வைக்கிறையா? எதுக்கு 8 வச்சா? ஒரு கையில தான் பண்ணணும். அப்பெல்லாம் ஒண்ணு இல்ல, 10 நம்பர் 10ல வச்சுக்கலாம். நான் எப்படி டீசெண்டா 4ன்னு ஒரு கையில காட்டினேன். அதுக்குள்ள சும்மா ஏமாத்திட்டு நான் பண்ண முடியாது. அப்புறம் நீங்க சொல்லிட்டே தான் இருக்க, நான் பண்ண மாட்டேன். ஏமாத்திட்டு போயிட்டே இருக்கேன். நீங்க ஒரு கையில கேம் விளையாடுறது வச்சுக்கோங்க, நான் பண்றேன். சரி, ஓகே. கண்ணை மூட சொல்லட்டுமா? 1 இந்தா நீ ஏமாத்துறான். நான் பார்க்கவே இல்லை. எப்படி சொல்றது? அட பார்க்காம தான் சொல்ல லூஸ். ஐயோ, அது இவ்வளவு நேரம் யோசனை பண்ணீங்களா? சரி, ஓகே. அசிஸ்ட் மை டர்ன். இரு. இப்போ என்னோட டர்னா உன்னோட டர்னா? நீ சொல்லு. சரி, எனக்கு பேர நீ செய்ய. இதெல்லாம் காந்தி கணக்கு தான். நான்லாம் சேர்த்துக்கவே மாட்டேன். காந்தி கணக்கு தான். ஆமா, நான் உன்னை விட்டு ஆட்ட சொன்ன. அப்படி நான் என்ன சொன்னேன்? என்னோட டர்ன் வரும்போது நான் தான் செய்யணும், உன்னோட டர்ன் வரும்போது தான் நீ செய்யணும்னு சொன்னல. இப்போ வந்து இப்படி ஆட்டி விட்டு. சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நீ ஒன்று தான், கணக்குப்படி 1 தான். 2 போன டைம் 2 வந்துச்சு. என்ன கண்டினியூஸா 2ஆ? பார்க்கலாம். என்ன சொன்னீங்க? இவ்வளோ நேரமா என்ன பாதியை காணும்? அவ்வளோ இடம் இருக்கு. சும்மா இறண்டிட்டே இருக்கக்கூடாது. கம்முன்னு நான் சொல்ல 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளார போவோம். சுகமா இருக்கு, தூக்கம் வர மாதிரியே இருக்கு உங்க எக்ஸ்பிரஷன்.
ஈக்குவல். ஓ தொடச்சிக்க. சீ. நீ 2ஆ? ஆமா. பொய் பையே ஏமாட்டேன். 2 நீ இதே மாதிரி தான் பண்ண. நீ இதே மாதிரி ஒன்று பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பண்ண. நான் நிஜமா பண்ணேன். ஃப்ராடு. சரி இப்போ நீங்க கை காமிங்க. கண்ணை மூடுங்க. கண்ணு டோரி கண்ணு தெரியுது. கண்ணை மூடுங்க நல்லா. எத்தனைது சொல்லலாமா? சொல்லலாம். 1. ఓ మై గాడ్ 2 ఇక్కడ చూడు. இதெல்லாம் ஏமாத்து வேலை. நான் கரெக்டா சொல்லிட்டேன். இப்போ நீங்க இதை பண்ணணும். ஒண்ணுமே தெரியலையே. சேர் அட்டாடி மூக்குள்ள குத்தி ரத்தம் வந்துடும். மழைக்கால கூட வரல. அதான் எனக்கு பழகிடுச்சு சமையல் தெரியல. நான் 2 நீங்க 1. வரமாட்டீங்க. சரி அடுத்த டர்ன் வரலைங்க. அப்போ ஒத்துக்கிறீங்களா தோல்வியை? தோல்வியெல்லாம் ஒத்துக்கலைங்க. நான் ஒரே டைம்ல 4 தும்மல் கூட எடுப்பேன். இப்போ என்னோட டர்ன். நான் கண்ணை மூடணும். இப்போ நீ கண்ணை மூடி வின் பண்ணிட்டீங்க. நான் என்ன பண்றீங்க? கண்ணை மூடு. எத்தனை? 4. ஃப்ராடு. நான் மாத்துறேன். உடனே எப்படியா? கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேவா? நான் ஒத்துக்கிறேன். பண்ணுங்க. ஸ்னீஸ் பண்ணுங்க. பண்ணுங்க. நீங்க உங்ககிட்ட வந்துருச்சா? கண்ணில் தண்ணி மூக்கெல்லாம் எரியுது. சரி ஓகே கேம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். என்ன பண்ண முடியாதுங்க. அந்த பவுடர் இருந்தா அப்படியே துப்பிட்டே இருக்கலாம். பெப்பர்லேயும் வரல, மிளகாயிலையும் வரல. ஃபுல்லாகவே ட்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த பெப்பரை வச்சு ட்ரை பண்ணோம். வரல. மிளகாத்தூள் மேடம் செஞ்சுருந்தாங்க. அந்த செலவு தூள்லாம் போட்டு ஆட்டி வச்சிருக்காங்க அப்படின்னாங்க. சரி அதுலேயாச்சும் வரும்னு பார்த்தா அது ஆட்டிட்டு வந்து நாளைக்கு வந்துச்சு போனோம். நீ மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு இருந்தாங்க வந்துச்சு. இப்போ வரல. அப்புறம் இப்போ மிளகா அந்த வரமிளகா இருக்குல்ல அதை வச்சு இதெல்லாம் வரல. பப்ஸு கொஞ்சம் பெட்டருங்க. பப்ஸ் தான் எங்களுக்கு இப்போ அந்த ஸ்னீஸ் சேலஞ்சுக்கு. சரி யார் வின் பண்ண? நீங்கள் தானா? நீங்கள் ரெண்டுலேயுமே நீங்கள் தான். ஃபஸ்ட்டு நான், செகண்ட் நீங்கள். ஈக்குவல். ஓகே. ஏதோ ஃபஸ்ட்டு நான்லாம் டயர்ட் ஆகிட்டேன். அதனால் வந்து நீங்கள் இப்போ வின் பண்ணலீங்க. அவ்வளோதான். ஆக்சுவலாக கடைசியாக வந்து நான் கண்ணை திறந்து பார்த்துட்டேன். நீங்கள் 4 வைக்கும்போது நான் கூட தான் கணக்கான பார்த்து போய் சொன்னப்ப நான் பார்த்துட்டு உண்மையே சொல்லிட்டேன். நானும் தான் பார்த்துட்டு சொன்னேன். இப்போ ஏமாத்தமா 2 பேருமே. சரி ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்னீசிங் பண்ணியிருக்கோம். என்ன சொல்கிறேன்னு தெரியல. பண்ணியுமே வரல. ஆமாம் பெப்பரு அந்த மிளகாத்தூள் மிளகாய் எதுவுமே ட்ரை பண்ணி வரல. கடைசியில் பட்ஸு தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபன்னாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஃபன்னாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.